உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ண போறோம். டாப் 5 பெஸ்ட் டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். டிஷ்வாஷர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு கம்பல்சரியா தேவைப்படும். காசு நிறைய வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்குக்கு ரெண்டு பேருமே போயிடுவாங்க. பட் ரெண்டு பேரும் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்ட அந்த பிளேட், அந்த கிளாஸஸ், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ரெகுலர் சாமான்ஸ் எல்லாம் வந்து கிளீன் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளை போடணும். ஸோ அதுக்கு பதிலாக அந்த வேலையை டிஷ்வாஷர் செஞ்சா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா இருக்கும். சோ அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ண போறோம். சோ இதுல நம்ம ஒரு 4 விஷயம் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான பிராண்ட், ரெண்டாவது கலர், எவ்வளவு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்றீங்க, அண்ட் நாலாவது என்ன மாதிரியான டெக்னாலஜி, தட் மீன்ஸ் டச் ஆப்ஷன், அது மட்டும் இல்லாம எவ்வளவு பிளேட்ஸ் வந்து வாஷ் பண்ணணும். சோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பிளேஸ் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்க எந்த இடத்துல மவுண்ட் பண்ண போறீங்க, ஒன்னு டேபிள் மேல வைக்க போறீங்களா இல்ல ஃப்ளோர்ல வைக்க போறீங்களா, இது எந்த அளவுக்கு ஈஸியா இன்ஸ்டாலேஷன் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் அவங்க தராங்க. சோ அப்படிங்கறத நீங்க வாங்கும் பொழுதே பார்த்துக்கணும். இதுல நிறைய விதமான வாஷ் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செட்டிங்ஸ்லாம் இதில் கம்பல்சரியாக இருக்கா. தட் மீன்ஸ் வந்து பிளேட் மட்டும் போட்டிங்கன்னா பிளேட் வாஷிங் இருக்கா, கிளாஸஸ் மட்டும் போட்டிங்கன்னா கிளாஸஸ் இருக்கா, செராமிக் ப்ராடக்ட் ஏதாவது போடுறீங்க அதுக்கான ஒரு சில வாஷ் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. அண்ட் எல்இடி டிஸ்பிளே வந்து சின்னதாக கொடுக்குறாங்களா இல்லையான்றதை பாருங்க. ஈஸியாக என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டிஷ்வாஷர்லையும் கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஹீட்டர் வந்து கொடுப்பாங்க. பட் அதில் எவ்வளோ டிகிரி செல்சியஸ் ஆஃப் ஹாட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோ ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ அந்த வகையில மினிமமா ஒரு 70 டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்க மாதிரி ஒரு ஹீட்டர் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்வாஷர் ப்ராடக்ட் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அண்ட் ப்ராடக்ட்டுக்கான வாரண்டி எல்லாம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 இயர் வரைக்கும் உங்களுக்கு ப்ராடக்ட்கான வாரண்டி தராங்க. உள்ளுக்குள்ள மோட்டார் வந்து வச்சிருப்பாங்க. மோட்டாருக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. சோ ஆக மொத்தத்துல 2+5 இயர்ஸ் அப்படிங்கிற ஒரு வாரண்டி பீரியட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான டிஷ்வாஷர் ப்ராடக்ட்ல தாராளமா ஈஸியா வாங்கிட முடியும். இதுல டச் கண்ட்ரோல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. இதுல ஸ்ப்ரே லெவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பிளேட், டம்ளர்ஸ், அதே மாதிரி செராமிக் ப்ராடக்ட், சின்ன சின்ன பாத்திரம்லாம் உள்ளுக்குள்ள வைப்போம் இல்லையா கிளீன் பண்றதுக்கு, அதுக்கு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங் ஆப்ஷன் வந்து கொடுத்திருப்பாங்க. சோ அது மூலமா தான் அது உள்ள இருக்கக்கூடிய டர்ட்லாம் கிளீன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ நீங்க வாங்கக்கூடிய அந்த டிஷ்வாஷர்ல எத்தனை மாதிரியான ஸ்ப்ரேஸ் வந்து கொடுக்குறாங்க. தட் மீன்ஸ் வந்து மினிமமா 2 ஸ்ப்ரே ஆவது கொடுக்கணும், நாசல் ஆகுது. அப்படி கொடுத்தாதான் நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே வந்து வாஷ் ஆகும். ஓகேவா. சோ அதனால மோர் தென் 2க்கு மேல இருக்க மாதிரி ஒரு டிஷ்வாஷர்ல இருக்கக்கூடிய ஸ்ப்ரே லெவல்ஸ் நீங்க கண்டிப்பா செக் பண்ணணும். சோ அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ ஃபைனலா இதுல என்ன மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் வாஷ் பண்ணிக்க முடியும். தட் மீன்ஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பண்ண முடியுமா, பிளாஸ்டிக் பண்ண முடியுமா, செராமிக் பண்ண முடியுமா, இல்ல வேற ஏதாவது சின்ன சின்ன பாத்திரத்தோட சைஸ் எந்த அளவுல இருந்தா இதுல வாஷ் பண்ணிக்க முடியும். சோ அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க வாங்கும் பொழுதே வந்து டீடைலா வந்து பாத்துக்கணும். இதுல எவ்வளவு வாஷ் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க. ஈகோ வாஷ் கொடுப்பாங்க, அதாவது வந்து ஸ்ட்ராங் வாஷ் தருவாங்க, டைமர் ஃபங்க்ஷன், கிளாஸ் கேர், அப்புறம் இன்டீரியர் கேர், இந்த மாதிரி வந்து டோட்டலா நிறைய விதமான வாஷ் ப்ரோக்ராம்ஸ் எப்படி ஒரு வாஷிங் மிஷின்ல இருக்கோ அதே மாதிரி டிஷ்வாஷர்லயும் தருவாங்க. சோ அதனால கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்களையும் ஒரு டிஷ்வாஷர் ப்ராடக்ட் நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப டீடைலா பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சூஸ் பண்றதுக்கு. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் டிஷ்வாஷர் மாடல் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். 5th பிளேஸ்ல ஃபேபர்ல இருந்து வரக்கூடிய டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். டிஷ்வாஷர் 12 பிளேஸ் செட்டிங்கோட வருது. வாட்டர் கன்சப்ஷன் பாத்தீங்கன்னா 10 to 17 லிட்டர்ஸ் வரைக்கும் எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஹைட் அட்ஜஸ்டபிள் அப்பர் ராக்ஸ் கொடுத்திருக்காங்க. 5 இயர்ஸ் வரைக்கும் காம்பன்சேட்டிவ் வாரண்டி தராங்க. அமேசான்ல இந்த டிஷ்வாஷருடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா 39,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல KAFF டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 12 ஸ்டாண்டர்ட் பிளேசஸ் செட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக் டிடர்ஜென்ட் டிஸ்பென்சர் ஆப்ஷன் இருக்கு. 4 வாஷ் ப்ரோக்ராம் தராங்க. கூடவே 90 மினிட் வாஷ் ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸும் இருக்கு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இன்டீரியரால பண்ணிருக்காங்க. புஷ் கண்ட்ரோல் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அமேசான்ல இந்த ஒரு டிஷ்வாஷருடைய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 37,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல IFB ல இருந்து வரக்கூடிய டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். ஃபுல்லி எலக்ட்ரானிக் டிஷ்வாஷர் மாடலா வருது. 12 பிளேஸ் செட்டிங்ஸ் கெபாசிட்டி தராங்க. 9 லிட்டர் வாட்டர் கன்சப்ஷன் தான் எடுக்கும். 3 ஸ்டேஜ் ரைன்சிங் ப்ராசஸ் தராங்க. அமேசான்ல இந்த ஒரு டிஷ்வாஷரின் பிரைஸ் பாத்தீங்கன்னா 35,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 244 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல வோல்டாஸ்ல இருந்து வரக்கூடிய Beko டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 8 பிளேஸ் டேபிள் டாப் டிஷ்வாஷர் மாடலா வருது. 6 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் தராங்க. கட்லரி ட்ரே தராங்க. நம்பர் ஆஃப் ஸ்ப்ரே லெவல் பாத்தீங்கன்னா 2 வரைக்கும் வருது. இன்பில்ட் ஹீட்டரும் தராங்க. 2+3 டோட்டலா 5 இயர்ஸ் ப்ராடக்ட்கான வாரண்டி தராங்க. அமேசான்ல இந்த டிஷ்வாஷருடைய பிரைஸ் 20,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8
8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 419 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Elica Dishwasher பத்தி பார்க்க போறோம். 12 place settings dishwasher மாடலா வருது. வாஷ் சைக்கிள் 5 வரைக்கும் தராங்க. 1 hour வரைக்கும் கண்டினியூஸ் ரன்னிங் ஆப்ஷன் இருக்கு. டிலே டைமர் பாத்தீங்கன்னா 24 hours. டிஸ்ப்ளே பாத்தீங்கன்னா ஒயிட் LED ல தராங்க. 5 years வரைக்கும் ப்ராடக்ட்கான வாரண்டி தராங்க. அமேசான்ல இந்த டிஷ்வாஷர் உடைய பிரைஸ் 33,990 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on new product அப்படிங்கறதுனால வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. இப்போ நீங்க பார்த்த இந்த டிஷ்வாஷர் மாடல் எல்லாத்தையும் அமேசான்ல தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு சில ப்ராடக்ட் இல்லாததை நான் பிளிப்கார்ட்ல உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் மாடல்ஸா வந்து லிங்க்ஸ் வந்து கொடுத்திருப்பேன். சோ அதையும் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சிமிலரான ப்ராடக்ட்டா தான் வரும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Until signing off, Vijay Baba, see you, have a nice day.